ராஜஸ்தான் மாநிலத்துடைய முன்னிலை நிலவரங்களை நாம பார்த்துட்டு வரோம். ராஜஸ்தான்ல மொத்தம் 199 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு தேர்தலானது நடைபெற்றது. அதனுடைய முடிவுகளை தான் நாம திரையில பார்த்துட்டு வரோம். முன்னணி நிலவரங்கள் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இதுல பாஜக 115 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் 71 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறது. அதே போல பகுஜன் சமாஜ் 2 இடங்கள்ல தற்போது முன்னிலை வகிக்கிறது. மற்றவை 11. தற்போது திரையில் நாம் பார்க்கக்கூடியது ராஜஸ்தான் மாநிலத்துடைய முன்னிலை நிலவரங்கள். பாஜக 115 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறது. திரு ரஹ்மான் அவர்கள், இதுக்கு முன்னாடி சத்தீஸ்கர் பத்தி பேசிட்டு இருந்தீங்க. இப்போ ராஜஸ்தான் மாநிலத்துடைய முன்னிலை நிலவரங்கள் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கு. ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் அசோக் கெலாட் அவர்கள் முக்கியமான முகமா அங்க பார்க்கப்பட்டார். அங்கேயுமே அவர் நிறைய நலத்திட்டங்களை செஞ்சிருக்காரு அப்படின்றத வச்சுதான் காங்கிரஸ் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த முறை 2வது வாட்டியும் நாங்களே தான் ஆட்சியை பிடிப்போம், இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர்லாம் இருக்காது அப்படின்னே தான் சொல்லப்பட்டு வந்தது. அதையும் தாண்டி ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்கோம் இந்த விஷயம். ஆமாம், இப்போ ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் மாறி தான் அங்கே ஆட்சிக்கு வராங்க. தொடர்ச்சியாக ஒரே கட்சி 2 முறை ஆட்சி அமைக்கிற மாதிரி இல்லை. பாஜக காங்கிரஸ் என்று மாறி தான் வருகிறது. அந்த போக்கினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போ 5 வருஷம் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. அடுத்து இப்போ பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வரப்போகிறது. அப்போ அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் வரலாற்றை நாம் பார்க்கும் பொழுது இது ஒரு இயல்பான போக்கு என்று தான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. ஒன்று. 2வதாக வந்து கெலாட் வந்து நிறைய நலத்திட்டங்களை அவர் செய்தார் என்பது உண்மைதான். அதை அவர் கடைசி காலகட்டத்தில் தான் அவர் மேற்கொண்டார். இந்த ராஜஸ்தானில் அவங்க ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 5 ஆண்டுகளில் கடைசி சில மாதங்களில் தான் அவர் விழித்து கொண்டு நலத்திட்டங்களை வந்து வீச்சாக செயல்படுத்தினார். ஆனால் அவை மிக முக்கியமான நலத்திட்டங்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த நலத்திட்டங்களையும் தாண்டி வந்து பாஜக வந்து வந்திருக்கிறதுன்னு சொன்னாங்கன்னா, அப்போ பாஜக அங்கே எத்தகைய தேர்தல் வாக்குறுதிகளை அவர்கள் அளித்திருக்கிறார்கள், எத்தகைய தேர்தல் பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்காளர்களினுடைய பல்வேறு பிரிவுகளை அவங்க எப்படி கையாண்டிருக்கிறாங்க என்று இப்படி பல காரணிகள் அதில் இருக்குது. முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன பிரச்சாரம் என்பது அவங்க முதன்மையாக அந்த வாக்காளர்களை வந்து பொலரைஸ் பண்ணுற வகையில் தான் அந்த பிரச்சாரம் இருந்தது. 2ஆக பிளவுபடுத்துகிற வகையில் தான். 2வதாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்கள் மீதான குற்றச்சாட்டுகள். நம்ம தொடர்ந்து பேசலாம் திரு ரஹ்மான். தற்போது மத்திய பிரதேசத்தில் பாஜக தொண்டர்கள் கொண்டாட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆட்சியை தக்க வைப்பதாகவே செய்திகள் வருகின்றன. இதை பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் அங்கே தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருவதை நம்மால பார்க்க முடிகிறது. அங்கே தொண்டர்கள் ஒருவருக்கொருவர் இனிப்புகளை வழங்கி உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய 230 தொகுதிகளில் பாஜக பெரும்பான்மைக்கு தேவையான அதிக தொகுதிகளிலேயே முன்னிலை வைப்பதை நம்மால பார்க்க முடிகிறது. இதையடுத்து மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினர் அந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. நம்மால திரையில பார்க்க முடிகிறது. தாமரை பூக்களுடன் ஆட்டமாடி அவர்கள் அங்க அந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆட்சியை தக்க வைப்பதை அடுத்து தொண்டர்கள் அங்க கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. திரையில நாம தெலங்கானா மாநிலத்துடைய முன்னிலை நிலவரத்தை பார்த்துட்டு வரோம். தெலங்கானால காங்கிரஸ் 65 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. பிஆர்எஸ் 39 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. பிஆர்எஸ் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. தெலங்கானா மாநிலத்துடைய முன்னிலை நிலவரத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். காங்கிரஸ் 65 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க. அதே போல பிஆர்எஸ் வந்து பின்னடைவை சந்தித்திருக்கிறது. பிஆர்எஸ் கட்சி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக தெலங்கானாவை ஆண்டு வந்த நிலையில பிஆர்எஸ் கட்சிக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி 65 தொகுதிகளில் ஒரு லீடிங்கில் இருக்கிறத நம்மால பார்க்க முடிகிறது. பிஆர்எஸ் கட்சி 39 தொகுதிகளில் தான் லீடிங்கில் இருக்காங்க. பிஆர்எஸ் கட்சி ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. தெலங்கானாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 119 தொகுதிகள். இதில் காங்கிரஸ் 65 தொகுதிகளில் ஒரு கம்ஃபர்டபுள் லீடிங்கில் இருக்கிறதையே நம்மால பார்க்க முடிகிறது. தெலங்கானா மாநிலத்துடைய அந்த முன்னிலை நிலவரங்களை நாம திரையில பார்த்துட்டு வரோம். மொத்தம் 119 தொகுதிகள் தெலங்கானால. இதுல காங்கிரஸ் 65 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. பிஆர்எஸ் 39 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. பாஜக 9 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க.
இதில் பிஆர்எஸ் கட்சி பின்னடைவை சந்தித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக பிஆர்எஸ் கட்சி தெலங்கானாவை ஆண்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் பிஆர்எஸ் கட்சி ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் 65 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறாங்க. அதே போல பாஜக 9 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறாங்க. அதுதான் நம்ம திரையில் பார்த்துட்டு வரோம். திரையில் நாம் பார்த்துட்டு வர்றது தெலங்கானா மாநிலத்துடைய முன்னிலை நிலவரங்கள். திரு ரஹ்மான் அவர்கள், இப்போ நாம தெலங்கானாவோட முன்னிலை நிலவரங்களை நாம திரையில பார்த்துட்டு வரோம். தெலங்கானான்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய சர்ப்ரைசிங் ஃபேக்டர் இந்த தேர்தலில் இருக்கு. முதல்ல ஆரம்பிக்கணும்னா பிஆர்எஸ்க்கும் பாஜகவுக்கும் தான் அங்கே போட்டி அப்படின்னு ஒரு 6 மாதம் முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு வந்தாங்க. அந்த நரேட்டிவ் தான் அங்கே செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போட்டி வந்து காங்கிரஸுக்கும் பிஆர்எஸ்க்கும் அப்படின்னு அந்த நரேட்டிவ் வந்து அந்த தேர்தல் களத்தில் மாறுச்சு. இந்த நரேட்டிவ் மாறினதை நம்மளால் இப்போது தேர்தல் முடிவுகள்லையும் பார்க்க முடியுது, பிரதிபலிக்குது. இந்த நரேட்டிவ் எங்கே மாறுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போது அந்த தெலுங்கானாவை பொறுத்த வரையில் நான் முன்ன பேசும்போது குறிப்பிட்டதில் மிக முக்கியமான அம்சம் வந்து பார்த்திங்கன்னா, எப்போ வந்து இந்த போக்கு மாறத் தொடங்கியது அப்படின்னீங்கன்னா, பிஆர்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையே ஒரு ரகசிய உடன்பாடு இருக்கிறது என்கிற பிரச்சாரத்தை வந்து காங்கிரஸ் வீச்சாக மேற்கொண்டது. அது முதல் காரணம். அப்படி அவங்க பிரச்சாரம் மேற்கொண்ட போது அதை நம்புவதற்கு காரணங்கள் இருந்தன. நான் ஏற்கனவே சொன்னேன் அது நம்புறதுக்கான என்ன காரணங்கள் இருந்தது அப்படின்னு. அது உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா, பாஜக மாநில தலைவரையே மாற்றுறாங்க. அதுவே வந்து பிஆர்எஸ்க்கு சாதகமாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு நகர்வு என்று சொல்லப்படுகிறது. அப்புறம் வந்து அந்த மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் வந்து கவிதா மீது மேற்கொண்டு சந்திரசேகர் ராவ் மகள் கவிதா மீது மேற்கொண்டு நடவடிக்கை இல்லை என்கிற அப்போ இந்த மாதிரியான பிரச்சாரங்களை வந்து காங்கிரஸ் முன்னெடுக்கும் பொழுது அது வந்து தெலுங்கானா மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தியிருக்கிறது முதலாவதாக. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, ஆளும் பிஆர்எஸ் கட்சி மீது ஊழல் குற்றச்சாட்டுகள், அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் கண்கூடான ஊழல் குற்றச்சாட்டுகளாக இருக்கின்றன. அதாவது கண்ணுக்கு தெரியாத ஊழல் குற்றச்சாட்டுகளாக இல்லை, அவை கண்கூடான ஊழல் குற்றச்சாட்டுகளாக இருக்கின்றன. நலத்திட்டங்கள் அவங்க நிறைய செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் எல்லா நலத்திட்டங்கள்லையும் பிஆர்எஸ் வந்து ஊழல் பண்ணியிருக்கு என்கிற குற்றச்சாட்டு, அதுவும் ஒரு கண்கூடான குற்றச்சாட்டாக இருக்கிறது. அது ரெண்டாவது. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, தெலங்கானா மாநிலம். இப்போ நீங்கள் தெலங்கானான்னு நீங்கள் இன்றைக்கி நம்ம பேசும்போது இன்றைக்கி தெலுங்கானா மாநிலம் உங்களுக்கு நினைவுக்கு வருகிறது. சந்திரசேகர் ராவ் இப்போ தேர்தலாக வருது. ஆனால் இந்த தெலுங்கானா மாநிலம் உருவாக்கப்படுவதற்கு முன்னர் அது 2014 உருவாக்கப்பட்ட ஒரு இளம் மாநிலம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெலங்கானான்னு சொன்னீங்கன்னா வீர தெலங்கானான்னு தான் அதை சொல்லுவாங்க. ஏன்னா தெலங்கானா புரட்சி என்று சொல்வார்கள். ஹைதராபாத் நிஜாம் ஆட்சிகளுக்கு எதிராக அந்த பகுதியவே அவங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் அங்கே ஒரு பெரிய புரட்சி நடந்து அது ஒரு தனிப்பகுதியாகவே அங்கே ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்தது. தெலங்கானா புரட்சி அப்படித்தான் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்த ஒரு மாநிலம் இப்போ தெலங்கானா மாநிலமே ஏன் தனியாக உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய உயர் சாதியினர், நிலப்பிரபுக்கள், செல்வந்தர்கள் வந்து இதை பின்தங்கிய பகுதியாக கருதி ஒடுக்குறாங்க, எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை, உரிய வளர்ச்சி இல்லை என்கிற அதிருப்தியிலிருந்து தான் இந்த தனி மாநிலமே உருவாகுது. அப்போ தெலுங்கானான்னு ஒரு தனி மாநிலம் உருவானதற்கான காரணங்கள் இருக்கின்றன. அந்த காரணங்கள் வந்து இந்த 10 ஆண்டுகளில் என்ன ஆயிருக்கிறது நீங்கள் பார்க்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா, பரப்பளவில் 11வது இடம், மக்கள் தொகையில் 12வது இடம், ஜிடிபி வளர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 9வது இடம், பெர் கேபிட்டா அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 4வது இடம். அது ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வளமான மாநிலமாக இருக்கிறது ஒப்பீட்டளவில். ஆனால் சமூக நல குறியீடுகள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது 17வது இடத்துல இருக்குது. இது எதுலையுமே அது மேட்ச் ஆகலை. ஆந்திரா இன்னும் கீழே 21வது இடம், ஆனால் இது 17வது இடத்துல இருக்குது. அப்போ இந்த மனிதவள குறியீடுகள் அடிப்படையில் பார்க்கும்பொழுது தெலுங்கானா வந்து பின்தங்கி இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. அது ஒன்று. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, எதை எதிர்த்து அந்த தெலுங்கானா உருவானதோ மீண்டும் அதே ஆதிக்கம், நில உடைமையாளர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறதா சொன்னாங்க. இப்போ ராகுல் காந்தி பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது நீங்கள் அதை அவர் பிரச்சாரமாகவே முன்வைத்தார். ரொம்ப ஆச்சரியம். ராகுல் காந்தியை பொறுத்தவரையில் அவர் ஒரு மிகச்சிறந்த மனிதராக அவர் போற்றப்படுவதற்கு பல ஆச்சரியமான காரணம். காங்கிரஸ் இதுவரை பேசுவது பாவம் என்று கருதிய விஷயங்கள்லாம் அவர் பேசுகிறப்ப அவர் என்ன சொன்னார்னா, இப்போ நடக்கிற தேர்தல் என்பது நிலப்பிரபுத்துவ தெலுங்கானாவுக்கும் உழைக்கும் மக்களினுடைய தெலுங்கானாவுக்கும் இடையிலான தேர்தல்னு அவர் பேசுகிறார். டோரல தெலங்கானா, பிரஜா தெலங்கானான்னு அவங்க அந்த ஊரில் போய் சொல்கிறாங்க. அவங்க இந்த ரெண்டுக்கு நடுவில் போட்டி என்று அவர் சொல்கிறார். அப்போ தெலுங்கானா உருவானதினுடைய நோக்கத்தையே இந்த பிஆர்எஸ் கட்சி சிதைத்து விட்டது அப்படின்னு அவர் ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறார். அந்த பிரச்சாரத்தை நம்புவதற்கான காரணங்களும் அங்கு இருந்தன. அப்போ இப்படி எல்லா நிலைகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் பிஆர்எஸ் கட்சிக்கு ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. தேர்தலுக்கு முன்கூட்டியே பட்டவர்த்தனமாக தெரிந்து இப்போ தேர்தலே நடக்குது. ஆனால் இதில் மிக முக்கியமாக நீங்கள் கேட்டது வந்து பாஜக வந்து இதற்கு சரிநிகரான போட்டியாளராக உருவாகி வந்த பாஜக ஏன் இப்படி பின்னுக்கு போயிடுச்சு என்பதா. அதற்கு முதன்மையான காரணம் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள. நிச்சயமா பாஜக ஏன் பின்னடைவை சந்தித்தது தெலங்கானால அப்படின்றத நாம தொடர்ந்து பேசலாம்.
4 மாநில தேர்தல் முடிவுகளின் முன்னணி நிலவரங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம் இடைவேளைக்கு பிறகு. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.